वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम तत्सत् ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण जय तन्या प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्त वृंदा कमान एल्लाரும் हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे हरे राम राम हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्णा हरे कृष्ण कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे कृष्णा हरे हरे राम हरे हरे राम हरे हरे राम हरे राम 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 हरे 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 राम। जय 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 श्री श्री चैतन्य जय नित्यानंद जय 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 श्री जय चैतन्य श्री जय चैतन्य जय नित्यानंद। नित्यानंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत जय चंद्र अद्वैत जय चंद्र गौर जय भक्त गौर भक्त वृंदा। वृंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 श्री जय चैतन्य श्री जय चैतन्य जय नित्यानंद। नित्यानंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत चंद्र अद्वैत जय गौर चंद्र भक्त जय गौर भक्त वृंदा। वृंद வெரி நைஸ் ஹரே கிருஷ்ணா இப்ப என்ன பார்த்துட்டு இருந்தோம் நம்ம எல்லாம் வந்து ஜெகநாதரை வந்து சுவாமி அந்த வந்து ஜெகநாதரை பார்க்க இது பண்றாங்க மாதாஜி. ரைட் அத பாக்கணுமா ஏய் மத்த பக்த கண ராயில சாரி மாசா பிரபுர சಹಿತ கரே கீர்த்தன விலாசா येयि मत भक्त गण राहिल चारि मासा प्रभु रसगीத करे கீர்த்தன விலாசா. மொழிபெயர்ப்பு. தொடர்ந்து 4 மாதங்களுக்கு அனைத்து பக்தர்களும் அங்கேயே தங்கி ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவுடன் இணைந்து ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை உச்சரித்து மகிழ்ந்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ அதே மாதிரி நீங்க ஹரே கிருஷ்ணா சொன்ன மாதிரி சத்துர் மாசம் மொத்தமே அவங்க பிளான் பண்ணி நம்மலாம் எங்க போலாம் ஃபாரின் போலாம் எங்க போலாம்னு பிளான் பண்ற மாதிரி அவங்க வந்து எங்க போலாம்னு பிளான் பண்ணி அவங்க சத்துர் மாசம் பண்றாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். ரைட் நெக்ஸ்ட் பார்க்கலாம். पूर्ववात रथयात्रा काले अभि आयला सबालान गुंडीचा मंदिर प्रक्षालीला पूर्ववत् रदा जात्रकाल साबे हायिला சபாலாஞ்ச குண்டீஷா மந்திர பிரச்சாரிலா. முந்தைய ஆண்டை போலவே அவர்கள் அனைவரும் ரத யாத்திரைக்கான தருணம் வந்தபோது குண்டிசா கோயிலை தூய்மை செய்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ அவங்க வந்து போன வருஷம் பண்ண மாதிரி குண்டிச்சா கோயில ரத யாத்திராக்கு பண்ணாங்க. என்ன பண்ணாங்க போன வருஷம் நம்ம படிச்சோம் லிட்டரலி அதுவும் போன வருஷம் போன தான். வருஷம் வந்து அந்த தண்ணியை கொண்டு வந்து தண்ணி எல்லாரும் எல்லாம் கொண்டுட்டு வந்து எல்லாரும் சேர்ந்து கழுவுனாங்க மாதாஜி. வெரி அதுக்கப்புறம் நைஸ் அதெல்லாம் கழுவுனதுக்கு அப்புறம் தேருக்கெல்லாம் அந்த பட்டு கயிறுகளை வச்சு நல்லா கட்டுனாங்க மாதாஜி. வெரி நைஸ் வெரி அந்த நைஸ் ரைட். கூட வந்து கட்டாயிரும் மாதாஜி. அதுக்குன்னு ஒரு கேஸ்ட் வந்து அவங்க வந்து நீங்க தான் வந்து இந்த கயிறு இன்னமே வந்து ரத யாத்திரை அப்ப செய்யணும்னு வந்து சைதன்ய மகாபிரபு சொல்லுவாங்க மாதாஜி. ஹரே ஹரி கிருஷ்ண போல் மாதாஜி. வெரி நைஸ் ஹரே கிருஷ்ணா. கூலினா கிராமி பட்டா दोरी जगन्नाथे दिला पूर्व वात्राते आग्रे नर्ताना करीला. हरे कृष्ण. पुलिन क्रामी पट डोरी जगन्नाथ तिला पूर्व रथ அக்ரே நர்தன கரிலா. குலீன கிராமத்தில் வசித்தவர்கள் பகவான் ஜெகநாதருக்கு பட்டு கயிறுகளை வழங்கினர். முன்பு நிகழ்ந்ததைப் போலவே அவர்கள் அனைவரும் பகவானுடைய ரதத்தின் முன்பு நடனமாடினர். ஸோ எல்லாரும் வந்து டான்ஸ் ஆடினாங்க. அங்க வந்து பட்டு துணிகள்லாம் எடுத்து
கொடுத்து எல்லாருமே பேசிக்கலி அது ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமா ஆச்சு அப்படின்றத பார்ப்போம். பஹு நித்ய கரி புனா சலில உத்யானே வாபி தீர தாயை கரில விஸ்ராமே. बहुनित्यकरे पुनः चलिल उदयने वापि तीरताः सारी माताजी वापि तीरताः न्याये हरिला विश्रामे. Hare Krishna Mataji. After dancing a great deal, they all went to a nearby garden and took rest beside a lake. Hare Krishna Mataji. அங்க போயிட்டு அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுத்தாங்க. அவ்வளவு டான்ஸ் ஆடிட்டு நம்ம எல்லாம் பொத்து பொத்துன்னு விழுந்துருவோம். என்ன ஒரு டிஃபரன்ஸ், நம்ம எல்லாம் ஒரு 2 நிமிஷத்துல பொத்துன்னு விழுந்துருவோம், அவங்க எல்லாம் ரொம்ப நேரம் பண்ணிட்டு விழுறாங்க. அவ்வளவுதான். ராதியேக விப்ராதீனோ நித்யானந்த தாசா மகாபாகவான் தேனோ நானா கிருஷ்ண தாசா. हरे कृष्ण माताजी। कलापरि प्रभु देखो अभिषेक कैला तारा अभिषेके प्रभु महात्रिपद ஐலா. மகாபிரபு நீராடிய சமயத்தில் அந்த கிருஷ்ணதாசர் பெரிய பானையில் நீரை நிரப்பி அதை மகாபிரபுவின் மீது ஊற்றினார். அவர் செயலினால் மகாபிரபு மிகவும் வேற படிக்கிறீங்க நோ ப்ராப்ளம். ரேவதி மாதாஜி இத படிங்க. हरे कृष्ण माताजी। अराटी विप्रदेह नित्यानंद दासा மகாகியவந்தேஹோ நாம கிருஷ்ணதாசா. ராட்டா தேசத்தில் வசித்து வந்தவரும் நித்யானந்த பிரபுவின் சேவகருமான கிருஷ்ணதாசர் எனப்படும் பிராமணர் பெரும் பாக்கியசாலி ஆவார். தேங்க்யூ வெரி மச். ஹரே கிருஷ்ணா. சோ கிருஷ்ணதாசா அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா நித்யானந்தரோட சிஷ்யன். ஏன் பாக்கியசாலி ஆனாரு நம்மளுக்கு தெரியாது இல்ல, அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். இப்ப வந்து அதான் பிரபு ஆன்சர் ஷீட் லீக் பண்ணிட்டாரு. சோ இப்ப வந்து இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இன்னைக்குதான் வந்து ராதா குண்ட் ஃபார்ம் ஆச்சு, ரைட்? அண்ட் இன்னைக்கு இன்னொன்னு ஹனுமான் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? ஹனுமான் ஜெயந்தி. ஹனுமன் ஜெயந்தி இன்னைக்கு அண்ட் ராதா குண்டும் இன்னைக்குதான் ஃபார்ம் ஆச்சு. சோ 2 எக்ஸ்ட்ரீம் டிவோஷன். சோ இன்னைக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் டே அப்படின்றத நம்ம பார்த்தோம். கதாபாரி பிரபு ரதேனோ அபிஷேக கைலா தாரா அபிஷேக பிரபு மகா கிருத்த ஹைலா. பிரபு படிங்க. हरे कृष्ण। कड़ापरी प्रभुरा देखो अभिषेक कैला तारा अभिषेके प्रभु மகாத்ரிபத ஐலா. மகாபிரபு நீராடிய சமயத்தில் அந்த கிருஷ்ணதாசர் பெரிய பானையில் நீரை நிரப்பி அதை மகாபிரபுவின் மீது ஊற்றினார். அவர் செயலினால் மகாபிரபு மிகவும் திருப்தி அடைந்தார். ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்றாருன்னா அபிஷேகம் வந்து என்ன பண்றாங்க அப்படின்றத பாக்குறாங்க, ரைட்? அப்ப கிருஷ்ணதாசன் வந்து ஃபுல்லா அந்த தண்ணி குடம் வச்சுட்டு அவர் என்ன பண்றாரு, அவர் வந்து அந்த லார்டு அவர் என்ன அவர் குளிக்கரிச்சு அதை எடுத்து மேல ஊத்தினாரு. நினைச்சு பாருங்க, யார பத்தி சொல்றாங்க, யார் மேல ஊத்துறாரு? ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா. அவர் வந்து அந்த தண்ணி எடுத்து அவர்ல ஊத்துறாரு. பேசிக்கலி என்ன இதுக்கு அர்த்தம்? அபிஷேகம், ரைட்? உங்களுக்கு புரியுதா? இது அபிஷேகம் பண்ற பாக்கியம் வந்து கிடைக்கும், ரைட்? இது வந்து எதுக்குன்னா நம்மளுக்கு வந்து இதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப சிம்பிளா எடுக்கிறோம். இதுல என்ன பெரிய விஷயம்? நம்ம வீட்டுல வந்து ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் நம்மளுக்கு சொல்ற பாக்கியம் வீடோ ரோட்லயோ நம்மளுக்கு கிடைச்சிச்சுன்றதே பெரிய விஷயம், ரைட்? நான் வந்து என்னோட ஒரு ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவ வந்து மாயாப்பூர்ல என்ன வேணும்னா ஒண்ணு கேளு அப்படின்னா கிருஷ்ணர் கிட்ட என்ன கேட்கணும் அப்படின்னா நார்மலா நம்ம என்ன கேட்போம்? நீங்க கெஸ்ஸே பண்ணுங்க. அது வேணும் இது வேணும்பா. இப்ப எல்லாம் வந்து எதுவுமே அப்படியெல்லாம் கேக்குறதே இல்ல மாதாஜி. சரி, அப்ப என்ன வேணும்னு கேட்போம் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா சரணடை, உங்க பாதத்துல சரணடையணும் அப்படின்னு தான் கேட்போம். ஓகே, அது ஒண்ணு. அப்புறம் ஜெயந்தி மாதாஜி நீங்க என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். என்னுடைய உயிர் போகும்போது உயிர் போற வரைக்கும் சொல்லிட்டே இருக்கணும். வெரி நைஸ். இது நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அப்போ வேற என்னெல்லாம் நீங்க கேட்பீங்க ஸ்பிரிச்சுவலா? இது ஒரு செகண்ட் பண்ணிட்டா இருப்போம். எல்லாரும் என்ன கேட்பீங்க? ஒரு கோயில போய் வேண்டோம்னா என்ன கேட்போம்? ஜென்ம எடுக்கிறதா இருந்தாலும் உங்க நினைவோட. கலாவதி மாதாஜி ஒன் டைம் சொல்லிட்டீங்க. நெக்ஸ்ட் வேற யாராவது எல்லாரும் சொல்லுங்க. ஓகே மாதாஜி. எல்லாருமே ஒரு தடவை தான் சொல்லணும் இல்ல, 10 கேட்க மாட்டோம். பக்தி கேட்போம். வெரி நைஸ், பக்தி கேட்போம். சோ இவ வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா கேட்டா. என்னன்னா எனக்கு வந்து குமுடு
த ஃபார்ம் ஆஃப் த லார்ட், அதாவது கிருஷ்ணரும் அவர் நேமும் வேற வேறன்ற பாவத்துல நான் இருக்கேன், அது ரெண்டுமே வேற வேற இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபீலிங் எனக்கு போகணும், ரெண்டுமே ஒண்ணுதான்ற ஃபீலிங் எனக்கு வரணும் அப்படின்னு கிருஷ்ணர் கிட்ட கேளு அப்படின்னா. திரும்ப நடந்து வரச்சே நான் நினைச்சேன் கரெக்டான பாயிண்ட் இல்ல. நம்ம என்னதான் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அந்த ஃபார்முக்கும் நேமுக்கும் நம்ம தியரி கிளாஸ் தான் எடுக்கிறோமே தவிர நம்மளுக்கு அந்த பாவம் இருக்கானா நம்மளுக்கு அறிஞ்சு இல்ல, ஆனா அறியாம நம்மளுக்கு அது இருக்கு. எதுக்குன்னு சொல்லுங்களேன். இப்பெல்லாம் ஒரு பயம் வந்தாலும் ரோட்ல ஒரு நாய் கிட்ட வருது வச்சுக்கோ, என்ன பண்ணுவோம் நம்ம? உடனே என்ன சொல்றோம்? ஹரே கிருஷ்ணான்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணான்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணா இல்ல ஹரே கிருஷ்ணா, ரைட்? யாராவது எது வேணா சொல்லுவாங்க, இல்ல ராமா கோவிந்தா. அப்பனா என்ன, நம்மளுக்கு வந்து அந்த ஃபார்மும் நேமும் ஒண்ணு நம்மளுக்கு வந்து கான்சியஸா தெரியல, ஆனா சப்கான்சியஸ் லெவல்ல தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் கூப்பிடுறோம். இப்போ நம்ம வீட்லயே எடுத்துக்கோங்களேன், ஸ்லிப்பை விழ போறோம் வச்சுக்கோங்களேன், வீட்டுல வந்து இல்ல விழுந்துட்டோம்னா யாரை கூப்பிடுவோம், இல்ல விழ போறோம்னா வீட்டுல இருக்கிறவங்களை கூப்பிடுவோம், ஏன்னா அவங்க ஓடி வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு தெரியுது, அதாவது நம்மளுக்கு வந்து புரிதல் இருக்கு, ஆனா அது கான்சியஸா இல்ல, கவரிங்னால நம்மளுக்கு. அதுவே நம்மளுக்கு ஒரு ஆபத்துன்றச்சே எப்படி ஓபன் ஆகுது அந்த கான்சியஸ்னஸ், கரெக்டா? அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாக்கணும். हरे कृष्णा. बालगांडी बोगेरा बहु प्रसाद आईला, साबा सांगे महाप्रभु प्रसाद काल इला. बालकांडी बोगेरा बहु प्रसाद आईला, பலகண்டி போகேரா பகு பிரசாத ஆயிலா, சபா சங்கி மகாபிரபு பிரசாத காயிலா. அதன் பின்னர் பலகண்டியில் நைவேத்தியம் செய்யப்பட்ட பிரசாதம் பெருமளவில் அங்கு வந்து சேர்ந்தது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் அவரது அனைத்து பக்தர்களும் அதனை உண்டனர். உள்ளுரை. பலகண்டியை பற்றி அறிய பார்க்க மத்திய லீலை 13.193. என்ன ஆகுதுன்னா, அந்த ஃபுட் இருக்கு இல்லையா, அது வந்து எங்கன்னா பலகண்டின்னு ஒரு இடம் இருக்கும், அங்க வந்து நிறைய, அதனால ஸ்ரீகிருஷ்ண கைத்தன்யாவும் அவங்க எல்லாருமே வந்து அங்க வராங்க. இந்த பலகண்டிய பத்தினது 13வது வருஷத்துல சொல்லியிருக்காங்க அப்படின்னாங்க. ஞாபகமே இல்லைல்ல நம்மளுக்கு, போன புக்ல போன புக்ல. இதுக்கு முதல் சாப்டர். ஆமா ஆமா. சோ பேசிக்கலி இவங்க என்னன்னா நம்ம தூரா போறச்சே வந்துச்சு அப்படின்னு. பூர்வபாத் ரத யாத்ரா கைல தர்ஷன கேரா பஞ்சமி யாத்ரா தேகேவானா பக்தகானா. पूर्ववत्राद यात्रा कैला दर्शना हेरा पंचमी यात्रा देखेलाना பக்தகானா. கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் பகவான் அனைத்து பக்தர்களுடன் ரத யாத்திரையை திருவிழாவையும் ஹரே பஞ்சமி திருவிழாவையும் கண்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரத யாத்ரா ஃபங்க்ஷனும் பாக்குறாரு. அப்புறம் ஹீரா பஞ்சமி. ரத யாத்திரானா என்ன மாதாஜி? அந்த தேர் ஓடுறது மாதாஜி. அப்போ ஒரு இடத்துல வந்து தேர் நின்னுரும் மாதாஜி, யாருனாலையும் அதை வந்து அசைக்க முடியாது. சைதன் மகாபிரபு வந்து தலையை வச்சு அப்படியே தள்ளுறாரு மாதாஜி. ஹரே இது வந்து ரத யாத்ரா. அப்புறம் ஹீரா பஞ்சமினா என்ன? அதான் என்னன்னு கேட்கணும்னு நினைச்சேன். ஹீரா பஞ்சமி வந்து என்ன? மகாலட்சுமி தாயார் வந்து வேற இருப்பாங்க மாதாஜி. ஜெகநாதர் வந்து வரேன்னு சொல்லிட்டு வரமாட்டாரு. வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. நல்லா சொல்லுங்க. 5 நாள் அது செய்வாங்க மாதாஜி. ஓகே. சோ பேசிக்கலி வந்து என்னன்னா, லக்ஷ்மி அம்மா வந்து ஜெகநாத் வந்துருவாரு இப்படி கிளம்பி அப்படின்னா, போனவர் வரவே இல்லை. அதனால லக்ஷ்மி அம்மா வந்து வருவாரு, என்னடா கிருஷ்ணர் காணுமே அப்படின்னு திருடிட்டு வந்தா அவங்கள வந்து நோ என்ட்ரி ஆயிடுவாங்க, அவங்கள உள்ளே விட மாட்டாங்க யாருமே, ரைட்? அதுக்கப்புறம் அவங்க வந்து ரொம்ப அப்செட் ஆயிட்டு அவங்க பவர், அவங்களோட டிவோட்டிஸ் எல்லாம் இவங்கள பிடிச்சு ஏத்துறதுல கடைசியில வருவாங்க. இது வந்து 5 days செலிப்ரேஷன், அதாவது லக்ஷ்மி அம்மா பிரிவுல இருக்காங்க அந்த 5 days அப்படின்ற அந்த ஃபங்க்ஷன் தான் ஹேரா பஞ்சமி அப்படின்றத கொண்டாடுவோம், ரைட்? அவங்க அவரை தேடிட்டு போவாங்க அப்படின்னு. சோ இதுக்கப்புறம் நம்ம அத்வைத ஆச்சாரியா பத்தின கதை நாளைக்கு பார்க்கலாம். வாஞ்சா கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபியேவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவி ஜெய் ஸ்ரீலா பிரபுபாத் ஜெய்.